Hi hello friends, நான் லோகேஷ். வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான பேர்ட் ஸ்பீஷீஸ் என்னென்ன கண்ட்ரில இருக்கு அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு முதல் இடத்துல நம்ம பார்க்க போறது வந்து கொலம்பியா. கொலம்பியால தான் வந்து பாத்தீங்கன்னா 1878 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ இதான் வந்து உலகத்திலேயே அதிகமான பறவைகள் இருக்கிற பறவைகளோட இனங்கள் இருக்கிற நாடு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து கொலம்பியா இருக்கு. அதில் வந்து பாத்தீங்கன்னா 1878 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருன்ற நாடு இருக்கு. ஸோ பெருவில் வந்து பாத்தீங்கன்னா 1858 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ இதான் வந்து உலகத்திலேயே ரெண்டாவது அதிகமான பேர்ட்ஸ் இருக்கிற நாடு. அண்ட் மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா பிரேசில் இருக்கு. பிரேசில்ல வந்து பாத்தீங்கன்னா 1813 ஸ்பீஷீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து மூணாவது இடத்துல அதிகமான பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கிற நாடு. நாலாவது இடத்துல இந்தோனேஷியா இருக்கு. இந்தோனேஷியாவில் வந்து பாத்தீங்கன்னா 1711 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ இதான் வந்து நாலாவது இடத்துல அதிகமாக பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கிற நாடு. ஸோ அஞ்சாவது இடத்துல ஈக்குவடார் இருக்கு. ஈக்குவடாரில் வந்து பார்த்தீங்கன்னா 1822 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு சொல்றாங்க. ஸோ இதான் வந்து உலகத்தில் அதிகமான பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கிற அஞ்சாவது நாடு. அண்ட் ஆறாவது இடத்துல வந்து பொலிவியா இருக்கு. பொலிவியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1438 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ இதான் வந்து உலகத்தில் அதிகமான பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்குல்ல ஆறாவது இடத்துல இருக்கிற நாடு. ஏழாவது இடத்துல வெனிசுலா இருக்கு. வெனிசுலாவில் வந்து 1394 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா எட்டாவது இடத்துல சைனா இருக்கு. சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1288 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ சைனா வந்து எட்டாவது இடத்துல இருக்கு. அண்ட் ஒன்பதாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1211 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ ஒன்பதாவது இடத்துல தான் நம்ம இருக்கோம். அண்ட் பத்தாவது இடத்துல வந்து டிஆர் காங்கோ அப்படின்ற நாடு இருக்கு. இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1107 பேர்ட் ஸ்பீஷீஸ் இருக்கு. ஸோ இதான் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிற நாடு. இதான் வந்து டாப் 10 பிளேஸ்ல அதிகமான பேர்ட் ஸ்பீஷீஸ் கொண்ட நாடு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். அடுத்தது வேற ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். குட் பை.